வருங்க. இது பைப் உள்ள எத்தனை இறக்கிருக்கீங்க? பைப் என்ன 250 அடிங்க. 250 இல்லை இன்ச்சு சைஸு 1.25 1.25 தான். 1.25 பைப் தான். போடணும் மாட்டேன் இல்லைன்னா இதெல்லாம் எங்கிட்ட இருந்தது. 2 குட்டுவால் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்தேன். மீதி எல்லாம் எங்கிட்டயே இருந்த பொருள். அதான் இதில் அது இல்லை இது இல்லைங்களா. இவர் வந்து வாங்கி வந்தது குட்டுவால், இந்த 2 இரும்பு பைப்பு, மீதி எல்லாம் புது பொருள். இதாவது நம்ம குட்டுவால் எடுத்து வந்து இறக்கி விட்டேன். அதான் அப்படியே இப்போ இவ்வளோ காடு பாயுதல்ண்ணா. அதான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தண்ணி வந்ததுங்கண்ணா? இதுக்கு பழைய குட்டுவால். பழைய குட்டுவால் பழைய குட்டுவால் அதில் போடவே இல்லைங்கண்ணா. போடவே ஓர ஓட்டி மூடி வச்சிருந்தேன். சர்வீஸ் வாங்கி மோட்டர் போடலான்னு போனேன். அப்பதான் என்ன ஆகி போச்சுன்னா உங்க பேரை யூடியூப்ல பார்த்தேன். சரி வந்து பார்க்கலான்ட்டு அங்கே வந்தேன். குட்டுவால் பிடிச்சிருந்தது. 2 குட்டுவாலுக்கு 42 ஒன்றா எடுத்துட்டு வந்தோம். அதை எடுத்துட்டு வந்தா இறக்கினேன். முதல் குட்டுவால் இறக்கினது இதுதான். அதான் ஆனா இது வந்து அங்க ஓடுன கம்ப்ரஸர். இது எந்த இடங்கண்ணா? இது பொய்யேரி, வேலூர்லேருந்து பொய்யேரி. உங்கள் பேர் என்ன? ராஜேந்திரன் சொன்னா? ராஜேந்திரன். இது கொங்குநாடு டிரான்ஸ்போர்ட்ல மேனேஜரா இருக்கிறாங்க. அப்படிங்களா? சரி. நாமக்கல் கொங்குநாடு லாரி சர்வீஸ்ல மேனேஜரா இருக்காங்க. சரி. பாம்பேல இது போய் அரைக்கிறதுக்கு மிஷின் வச்சிருக்கீங்களா? ஆமாங்கண்ணா. அது எவ்வளோ வாங்கினீங்க? மானி தானே 4500 ரூபா கொடுத்தாங்க. எனக்கு கொஞ்சம் செகண்ட்ஸ் இருந்தால் வேணுங்களா? செகண்ட்ஸ் நீங்கள் வாங்கினாலும் ஆகாதுன்னா அந்த செகண்ட்ஸுக்கே போகாதீங்க. புதுசு எடுங்க. நான் கூட இப்போ இந்த கம்ப்ரஸர் இருக்குது, ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா பாப்பா இல்லைன்னா ஒன்று புதுசு எடுத்து வந்து வச்சுப்பிடுவோம். ஏன்னா மோட்டர் அதுவும் சேர்ந்து உங்களுக்கு மோட்டர் ஆகும்னா ஒரு 16 ரூபா 17 ரூபா கொடுத்தா கம்ப்ரஸரு ஏன் தலைக்கட்டு ஓடிடும். நம்மளெல்லாம் பார்த்தா அந்த அந்த குவாலிட்டி எல்ஜி விட குவாலிட்டியாக போடுறோம் நம்ம. செல்வகுமரன் இண்டஸ்ட்ரீஸ், ஈரோடு, தமிழ்நாடு. நாங்கள் வந்து ஸ்டார்டர், பேனல் போர்ட், மொபைல் ஸ்டார்டர், கம்ப்ரஸர், ஏர் கம்ப்ரஸர், ஃபுட்பால், இந்த மாதிரி எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.